ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அது என்ன பிளேஸ்ன்னு தெரில. அது சீக்ரெட்டான பிளேஸு. வாங்க எப்படி அந்த இடத்துக்கு போகிறதுன்னு பார்க்கலாம். ஓலகிரி டு சோலா கொடுத்தங்க. ஓலகிரி டு சோலா டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. டவுன்லோட் ஆகிட்டுருக்குன்னா கொஞ்சம் தான் ஃபினிஷிங் வந்துருச்சு. என் பஸ்ஸு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைட் போட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த மேப் அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு வாங்க. அடுத்த மேப்பில் தான் மழை வரப்போகுது. அடுத்த மேப்பில் தான் நம்ம இது பண்ண போகிறோம். அடுத்த மேப்பில் தான் நம்ம இது பண்ண போகிறோம். அப்படியே போயிட்டே இருங்க. லைட்டு போட்டுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வண்டி ஓட்ட முடியும். இல்லாட்டியும் மாற்றத்தில் நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது. எங்கே பார்த்தாலும் இடிச்சுப்போம். இந்த பிரேக் அடித்து பாருங்கள். நம்மளுக்கு மோதிரத்துக்காகவே ஒருத்தன் வருவான் பாருங்க. இந்த வந்துட்டான் சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே வந்துட்டான் பாருங்க. அப்படியே ரிவர்ஸ் எடுத்து இவன் நவர மாட்டான். பார்க்கிங் லைட் போட்டான். அப்படியே அதில் சைடில் வந்து அப்படியே வந்துங்க. வைபர் போட்டுப்போம், அப்போ தான் நம்மளால் வண்டி ஓட்ட முடியும். அங்கே அப்படியே நேராக போயிட்டே இருக்கலாம். நேராக போயிட்டு அப்படியே ரைட் சைடு எடுத்துங்க. மேப் சொல்கிறபடி வந்துடுங்க. ரைட் சைடு எடுத்துங்க. அப்படியே ரைட் சைடு வந்துடுங்க. அப்படியே வந்துட்டு நேராக போயிட்டே இருங்க. அடுத்த மேப்பில் தான் நேராக அப்படியே போயிட்டே இருங்க. போத்து போன குட்டியான சின்னதாக இருக்குன்னு போகிற பிளேஸில் நம்ம 3 குட்டியான நிற்கும். 3 குட்டியான இருக்கும் பாருங்க நம்ம போகிற இடத்துல. இந்த குட்டியானலாம் அந்த இதில் செல்லுன்னே இருக்கணும். பசங்களாம் அதில் ஏற முடியாது. சின்ன வண்டி நல்லா ஏறிடும். வண்டி ஏற முடியாது இதில். அப்படியே நூற்றி 126 போயிட்டுருக்கோம். சரி ஸ்பீடிங் ட்ரைவில் டேக்கர் வந்துட்டு பிரேக் அடிக்கணும். பிரேக் அடிச்சுக்கிட்டு என்னங்க உள்ள அப்படியே ரைட் சைடு எடுத்து லெஃப்ட் சைடு எடுத்து அப்படியே போயிடலாம். ட்ரெயின் வந்துருச்சு, இல்லாட்டி போயிடலாம். ஃபஸ்ட்டு மூடாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்கணும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போது நான் போய் பார்த்துருக்கேன். நான் போயிருக்கேன் என் பஸ்ஸில் வச்சு. என் பஸ்ஸில் அப்படியே ரைட் எடுத்தேன். அப்படியே ரைட் எடுத்து அப்படியே டப்புன்னு லெஃப்ட் எடுத்து அப்படியே நேராக பண்ணினா நம்ம நிற்க தேவையில்ல. அப்படியே வந்துடலாம். மழை விட்டுருச்சு. வைப்பர் ஆஃப் பண்ணிப்போம். லைட்டையும் அப்படியே ஆஃப் பண்ணிப்போம். நம்ம ரைட்டை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்து மெதுவாக இருங்க. அப்படியே லெஃப்ட் எடுத்துங்க. லெஃப்ட் எடுத்து போங்க. நீங்கள் பஸ்ஸில் டாப் ஸ்பீடு போயிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லி விடுங்க. நான் போயிருக்கேன் ஒரு வாட்டி. அந்த வீடியோ போட்டு விட்றேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோவை போடுறேன். டாப் ஸ்பீடில் போடுற வீடியோவை. அப்படியே லெஃப்ட் எடுத்து போய்க்குங்க. அப்படியே லெஃப்ட் எடுத்து போயிட்டே இருங்க. போயிட்டேங்க. அப்படியே சைடு ஆகிருங்க. ஃபர்ஸ்ட் சீட்டு போனால் நம்ம ஜஸ்ட் மிஸ்டில் நம்ம லோடிங் மேப் வந்துருச்சு. வந்துருச்சு. எப்படி ஆம்புலன்ஸ்கார மாதிரி பார்த்தீங்களா? அந்த எவ்வளோ நான் ஓட்டிகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா? சர்ட்னு லைட்டாக இல்லை கொஞ்சம் இப்படி ரைட் சைடு ஸ்டீரிங் வச்சுருந்தான் அவன் மேலே அடிச்சிருக்கான். இந்த அளவு ஓட்டிட்டு வந்தேன். 148 148 9
82 வந்தாச்சு, 152 வந்தாச்சு. அப்படியே அப்படி வந்து அப்படி போயிடுங்க. சரி ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். அப்படி வந்து அப்படியே அப்படி போயிடுங்க. டாப் சைடு வீடியோ பண்ண சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்காக டாப் சைடு வீடியோ நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அப்படியே இந்த அப்படியே லெஃப்ட் எடுத்துங்க, லெஃப்ட்டு நம்ம நேராக போயிட்டேன் பார்க்காம. அப்படியே லெஃப்ட் எடுத்து போய்க்கங்க, லெஃப்ட் எடுத்து போய்க்கங்க. இந்த போகிற வழியிலே ஒரு சீக்ரெட் பிளேஸ் இருக்குது, அந்த காட்டுறேன் அந்த வீடியோவில். அந்த கம்பெனிக்கு போகிற டைனிங் கிட்ட ஒரு பிளேஸ் இருக்கும். நம்ம வண்டியில் போக முடியாதுண்ணா, அந்த வண்டி ட்ரக்கு சின்ன ட்ரக் இருந்ததுன்னா போகலாம், நல்லா போக முடியாது. அதனால தான் நான் அந்த வீடியோ போடலை. எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இதில் அப்படியே பார்த்துக்கிட்டே அவங்களாம் சின்ன டென்ட் மாதிரி இருக்கும். இதில் அப்படியே போனீங்கன்னா நிறைய சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸ் எல்லாம். அப்படி போயிடுறப்ப சூப்பராக இருக்கும் பிளேஸ் எல்லாம். அப்படியே போயிட்டே இருங்க. அப்படியே லெஃப்ட் சைடாக பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும் சின்னோண்டு கம்பெனி மாதிரி இருக்கும். அதனால் அந்த கம்பெனி பேர் என்னன்னு தெரில. அப்படியே பார்த்துருவாங்க. அப்படியே லெஃப்ட் எடுத்துங்க, அவ்வளோதான். கேட்டில் பார்த்தீங்களா வெறித்தனமாக இருக்குது கேட்டெல்லாம். அப்படியே லெஃப்ட் எடுத்து போய்ங்க. அப்படியே போயிட்டு குட்டியான பக்கத்தில் பார்க்கிங் பண்ணலாமா, டிரைவர் இறங்க முடியுமான்னு பார்ப்போம். குட்டியான 3 நிற்கி சொன்னதில்ல, குட்டியான 3 நிற்கொன்று. ஐயா நம்ம ஃபோன் வர அடுத்து பஸ்ஸு நிப்பாட்ட முடியல நம்மளால். நம்ம பஸ்ஸு இதில் இருக்குது. ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு அப்படியே ரிவர்ஸ் வந்து இப்படி இந்த சைடு ரைட் சைடு அப்படியே திருப்பி போட்டுங்க. உங்கள் பஸ்ஸை எப்படி பண்ணுமோ உங்கள் விருப்பம் போட்டுங்க. என் பஸ்ஸை நான் அப்படி தான் போட போகிறேன். அப்படியே ஹேண்ட் பிரேக் போட்டு டிரைவரை இறக்கிங்க. டிரைவரை இறக்கிட்டே ஒரு ஃபோட்டோ போய் எடுப்போம். ஐயோ அந்த சைடு இருக்கா வழி, அங்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். நம்ம பஸ் ஒரு ஃபோட்டோ அப்புறம் தான் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு சேவ் கேலரி கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம ஃபோனில் சேவ் ஆகும் அந்த ஃபோட்டோ. அடுத்து என்னென்னா இதில் போய்க்குங்க. அப்படியே போய் செல்ஃபி எடுத்துப்போம். இதில் பஸ்ஸுக்கிட்ட நம்ம நின்று செல்ஃபி கேமரா அப்படியே செல்ஃபி கேமரா தட்டுங்க. இது நிற்கவே மாட்டானே. நீங்கள் மாதிரி டிரைவர் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நானும் எடுக்கிறேன் அந்த டிரைவரை. அவ்வளோதான், சேவ் கொடுத்தேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகேவா, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நியூ பிளேஸ்லாம் போட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட முடியும் நிறைய வீடியோ.